கிஷான் கைஸ் நமக்கு ஒரு மீன் மாட்டி இருக்கு. இல்ல போயிடுச்சு புடிச்சிங்களா? நானே ஒரே மீன் பிடிச்சி கலந்துட்டேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளைக்கு அப்புறம் மழையெல்லாம் விட்டுருக்கு. நானும் ஹரிஷ் ப்ரோ வந்து அல்ட்ராலைட் வந்து ட்ரை பண்ணலான்னு வந்திருக்கோம். ஃபிஷ் ஆக்டிவிட்டி எதுவுமே இல்லை, தண்ணி இப்போ தான் ஓரளவுக்கு நார்மலாக ஆகிருக்கு. போட்டு ட்ரை பண்ணலான்னு இருக்கோம். மீன் மாட்டுச்சுன்னா கண்டிப்பாக வீடியோ அப்லோட் பண்ணுறோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கிஷான் கைஸ் நமக்கு ஒரு மீன் மாட்டி இருக்கு. ப்ரோ ஃபைட்டே பண்ணாம வருது. கைஸ் நமக்கு ஒரு ஜிடி நார்மல் சைஸில் நல்ல சைஸு. பிஷான் கைஸ் ரெண்டாவது மீன். பாருங்க பிஷான் மூணாவது மீன். பவுலு
மேலே பிடிக்கூடாதா? ரொம்ப கஷ்டமாக இருக்கு ப்ரோ. சூப்பர் சூப்பர் ப்ரோ. வாங்க வாங்க. இல்ல போயிடுச்சு போயிடுச்சு. புடிச்சிங்களா? நானே ஒரே மீன் பிடிச்சி சூப்பர் ப்ரோ. தண்ணியிலலாம் உளுந்து பிடிச்சின்னு வந்துருக்காரு அண்ணுக்கான மீனை. சூப்பர் ப்ரோ. ஏய் பிஷான் பிஷான். எல்லா மீன் கீழே வந்து விழுந்துருது. காலையிலேருந்து உனக்கு ரொம்ப நேரம் உனக்கு கேட்டுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 2.5 மணி நேரமாக ஃபிஷிங் பண்ணியிருந்தோம். நிறைய குப்பை, காற்று ரொம்ப அதிகமாக இருந்தது. எந்தாவது ஒரு அளவுக்கு லாங் டிஸ்டன்ஸ் போச்சு. ஹரிஸ் பார்த்தீங்கன்னா 4x ரைடுன்றதால சுத்தமாக டிஸ்டன்ஸே போகல. அப்படி இருந்தால் ஒரு மீன் பிடிச்சிட்டாரு தண்ணியில் உளுந்து எழுந்துலாம். மீன் வந்து அவ்வளோ இல்லை. அதனால் நீங்கள் ஃபிஷிங் வரதா இருந்தால் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு வாங்க. ஏன்னா மறுபடியும் நாளைக்கெலாம் மழை வர போல் இருக்கும். நாங்கள் எவ்வளோ மீன் பிடிச்சோன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட 2.5 மணி நேரமாக பிடிச்சிருந்தோம். எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோன்னு காமிக்கிறேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பாருங்கள் 2.5 மணி நேரமாக ட்ரை பண்ணி எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோன்ட்டு 5 மீன் தான் பிடிச்சிருக்கோம். காற்று ரொம்ப அதிகம். அதே போல் பார்த்தீங்கன்னா கடல் ரொம்ப தூரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா தரையாக தான் இருந்தது, ஆழமே இல்லை. ஆழம் இல்லாததால் மீன் பிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. காற்றுல வந்து கரெக்டாக ஆழமாக இருக்கிற இடத்துல காசு பண்ண முடியல. ஓகே, 2.5 மணி நேரம் ட்ரை பண்ணதுக்கு இதான் மாட்டுச்சு.